ஃபைனலாக Crunchyroll Anime Awards 2026ஓட வின்னிங் லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னென்னா அனிமே ஆஃப் தி இயர் மை ஹீரோ அகாடமியா சீசன் 8, பெஸ்ட் கண்டினியூவிங் சீரீஸ் ஒன் பீஸ், பெஸ்ட் பேக்ரவுண்ட் ஆர்ட் Gachiakuta, பெஸ்ட் ரொமான்ஸ் அனிம் தி ஃப்ராக்ரண்ட் ஃப்ளவர் ப்ளூம்ஸ் வித் டிக்னிட்டி, பெஸ்ட் இசக்காய் அனிம் ReZero ஸ்டார்டிங் லைஃப் இன் அனதர் வேர்ல்ட், பெஸ்ட் அனிமேஷன் சோலோ லெவலிங், பெஸ்ட் காமெடி அனிம் Dandadan சீசன் 2, பெஸ்ட் நியூ சீரீஸ் Gachiakuta, ஃபிலிம் ஆஃப் தி இயர் டீமன் ஸ்லேயர், பெஸ்ட் அனிம் ட்ராமா தி Apothecary Diaries, பெஸ்ட் ஒரிஜினல் அனிம் Lazarus, பெஸ்ட் சப்போர்ட்டிங் கேரக்டர் Katsugi Bakugo ஃப்ரம் My Hero Academia, பெஸ்ட் ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் Spy X Family, பெஸ்ட் மெயின் கேரக்டர் Mau ஃப்ரம் தி Apothecary Diaries, பெஸ்ட் அனிமே எண்டிங் சீக்வன்ஸ் My Hero Academia, பெஸ்ட் அனிமே சாங் Chainsaw Man Iris Out, பெஸ்ட் கேரக்டர் டிசைன் Gachiakuta, பெஸ்ட் அனிம் ஓப்பனிங் சீக்வன்ஸ் Dandadan. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து அனிமே ஃபேன்ஸ் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது போல் அனிம் அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் ப்ளஸ் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க.